ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தஷ்வீலம். நாம் இன்றைக்கி இந்த சீசனில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய பச்சை மொச்சையை வச்சு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. 1 கப் பச்சை மொச்சையை நான் தொளிச்சு வச்சுருக்கிறேங்க. அதை குக்கரில் ஆட் பண்ணி காய் மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி 1/2 ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் விட்டு 15 to 20 வரை சின்ன வெங்காயமும் 3-4 பல் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் முக்கால்வாசி வெந்த டைமில் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் குருமிளகு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாங்க. சிம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் தாங்க இதை வதக்கணும். ஸ்பீடாக வச்சா கருகிடும். வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் நான் 3 போட்டிருக்கிறேங்க. நீங்கள் இன்னும் காரம் வேணும்னா 1-2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு அரை தக்காளி போட்டு லைட்டாக மேஷ் ஆகிற வரை வதக்கிட்டு 3 ஸ்பூன் தேங்காய் தூள் ஆட் பண்ணி எகைன் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ லைட்டாக 1/2 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி ஒரு பரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. சூடு ஆறுனதும் இதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சும் வச்சிடலாம். கடாயில் எகைன் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், வரமிளகாய், கறிவேப்பிலை போட்டு ஒரு பரட்டிட்டு குழம்புக்கு தேவையான அளவு காய் போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாத்தையுமே போடலாங்க. நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கு மட்டும் போடுறேங்க. உருளைக்கிழங்கு பாதி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா மேஷ் ஆகிற ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகை ஆட் பண்ணி 3-4 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு கொதிச்சு வர்ற ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருக்கிற மொச்சையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா கொதிச்சு வேகட்டுங்க. காய் நல்லா வேகணுங்க. குழம்பும் நல்லா சுண்டணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டுங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளித்தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு எகைன் 2 மினிட்ஸுக்கு கொதிக்க விட்டு இறக்குனா ரொம்பவே டேஸ்டியான மொச்சை குழம்பு ரெடி.